Hey hello guys, welcome back to danmathew's vlogs. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா நம்மளோட ஃபார்முக்கு புதுசா சிக்கன் ஸ்டாக்ஸ் வந்திருக்கு. சோ எல்லாமே எக்ஸாட்டிக் சிக்கன்ஸ். சோ அவங்கள தான் இந்த வீடியோல நம்ம கவர் பண்ண போறோம். சோ வாங்க வீடியோக்குள்ள போய் என்னென்ன ஸ்டாக்ஸ் வந்திருக்குன்னு பார்க்கலாம். வாங்க போலாம். கைஸ் இப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வந்து சிக்ஸோட ஸ்டாக்லேருந்து பார்த்துடலாம். ஸோ நமக்கு பின்னாடி இருக்கிறது பார்த்தீங்கன்னா எல்லாமே சிக்ஸு. ஸோ இதில் என்னென்ன சிக்ஸ் இருக்குன்றதை நான் காட்டுறேன் பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒயிட் போலீஸ் கேப், அதாவது ரொம்ப எக்ஸலண்ட்டான குவாலிட்டி. இது ஒரு பார்த்தீங்கன்னா இது ஒரு 2.5 months ஓல்டு சிக்கு தான். ஸோ பார்க்குறதுக்கு உங்களுக்கு எப்படி குவாலிட்டிக்குன்னு கண்ணே தெரியாது. ஸோ அவ்வளோ அழகாக இருக்கும், நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும் மண்டை. ஸோ இது ஒரு சிக்கு இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பேண்டம் அவங்களோட சிக்கு இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா அமெரிக்கன் பேண்டமோட சிக்கு. ஸோ கால்லெல்லாம் பூட் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இதோட பேரண்ட்ஸுமே நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ ரொம்ப ஃப்ரெண்ட்லியான சிக்ஸ் இவங்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இவங்க பார்த்தீங்கன்னா சில்வர் செப்பரேட் பேண்டம்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க வெரைட்டி இது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சிக்ஸோட ஸ்டாக்கு பார்த்தோம். ஸோ உங்களுக்கு ஒரு அடல்ட்டோட ஸ்டாக்கு நான் ஒரு வெரைட்டி வச்சு நான் உங்களுக்கு காட்டுறேன், வரிசையாக பாருங்கள். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா செம்ம பயங்கரமாக அழகாக இருக்கும். ஸோ ரொம்ப க்யூட்டாக இருக்கும். ஸோ வாங்க அந்த அடல்ட்டையும் இப்போ காட்டுறேன் உங்களுக்கு. இந்த கேஜில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா அமெரிக்கன் பேண்டம், அது மாதிரியே பார்த்தீங்கன்னா கொச்சின் பேண்டம் ரெண்டுமே இருக்குது. ஸோ இந்த கேஜ் ஃபுல்லாக இருக்கிறது வந்து அமெரிக்கன் அண்ட் கொச்சின் பேண்டம்ஸு. அமெரிக்கன் பேண்டம் வந்து மேலு, மீதி பேர் இருக்கிறவங்க எல்லாமே கொச்சின் பேண்டமோட ஃபீமேல்ஸு. இப்போ இந்த கேஜில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பிளாக் பேண்டம். ஸோ இவங்க வந்து பேண்டம் வெரைட்டிலே வந்து பியூர் பிளாக்காக இருப்பாங்க. ஸோ இவங்களும் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அமெரிக்கன் பேண்டம் வெரைட்டி, அதில் வந்து பியூர் பிளாக் கலர். அடுத்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா பார்க்கவே ரொம்ப யூனிக்காக இருக்கும். ஸோ ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். அந்த ஸ்டாக்லாம் வந்து ரொம்ப பார்த்து கலெக்ட் பண்ணி எடுத்த ஸ்டாக்கு. ஸோ இங்கே உள்ளது நமக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஒரு லேஸ் வெரைட்டி. ஸோ வந்து சில்வர் லேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு காட்டுற பாருங்க, ஓப்பன் பண்ணி. இது வந்து சில்வர் லேஸ் வெரைட்டி. இது வந்து ஒரு யங்ஸ்டர் பேர்ஸு. இதில் ஒரு மேல் அண்ட் 2 ஃபீமேல்ஸ் இருக்குது. இவங்க வந்து ஒரு ட்ரையோ பேர். அதே மாதிரி அது கீழே பார்த்தீங்கன்னா நம்ம செப்பரேட் பேண்டமோட சிக்ஸ் பார்த்துருந்தோம் இல்லையா, அவங்களோட பேரண்ட்ஸு. ஸோ ரொம்ப பர்ஃபெக்டான மார்க்கிங்கில் இருப்பாங்க. உங்களுக்கு பார்த்தா தெரியும், அதில் பார்த்தாலே தெரியும். எக்ஸலண்ட்டான மார்க்கிங். அவங்க ரொம்ப ஒரு அருமையான கலரேஷன் பேரு. பார்க்குறக்கே உங்களுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். பேரே அப்படியே உங்களுக்கு வந்து ட்ராயிங் பண்ண மாதிரியே இருக்கும். ஒரு அதோட பேட்டர்னும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா அதுலேயே வந்து சில்வர் மேலு, சில்வர் செப்பரேட் பேண்டம் மேலு, ஹைப்ரிட் செப்பரேட் பேண்டம் வந்து ஃபீமேல். இவங்க வந்து கோல்டு மாதிரியும் இருக்க மாட்டாங்க, சில்வர் மாதிரியும் இருக்க மாட்டாங்க, ரெண்டுமே வந்து மிக்ஸ் ஆகி வந்திருப்பாங்க. இவங்க ஒரு ஹைப்ரிட் ஃபீமேல். இதுவுமே ஒரு நல்ல எக்ஸலண்ட்டான பேர். அப்படியே அதுக்கு மேலே பார்த்தோன்னா கோல்டன் செப்பரேட் பேண்டம். இவங்க கொஞ்சம் ரொம்ப கோவக்காரவங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எவ்வளோ கோவப்படுதுன்னு டோர் திறக்கும் போதே. நான் ஜஸ்ட் அந்த பவுல் எடுக்கிறேன், எவ்வளோ ஒரு கோவம் வரும்னு மட்டும் பாருங்கள். அவ்வளோ கோவம் வரும். ஸோ இது பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அருமையான எக்ஸலண்ட்டான பேர். இது வந்து கோல்டன் செப்பரேட் பேண்டம் சொல்லுவாங்க. ஸோ இது வந்து ஒரு ஷார்ட் ப்ரீட் தான். பட் ஆனால் கோவம் வருது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சண்டை சேவலுக்கு வர கோவம் வரும். அந்த அளவுக்கு ரொம்ப கோவம் வரும். இவங்களுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா டேபிள் ஃபைட்டர். ஸோ டேபிள் ஃபைட்டர் வந்து இவங்க தான் டேபிள் ஃபைட்டரு. இந்த குவாலிட்டியே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான குவாலிட்டி டேபிள் ஃபைட்டரில். உங்களுக்கு அதோட ஷேப்பை பார்த்தாலே தெரியும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும் பேர். இது நம்ம பெரிய சண்டை சேவல்லாம் சண்டை விடுறோம் இல்லையா, இங்கே அந்த கட்டு வெத்துக்கால் அதெல்லாம், அந்த மாதிரி இது வந்து சைனா ஜப்பானில் வந்து பார்த்திங்கன்னா டேபிள் மேலே வந்து ஃபைட் பண்ணுவாங்க. ஸோ இதை வச்சு. ஸோ அதனால தான் இதுக்கு பெரிய டேபிள் ஃபைட்டர். இதுவுமே பார்த்திங்கன்னா ரொம்ப வந்துட்டு ஒரு கோவம் வரக்கூடிய ஒரு ப்ரீடு. அப்படியே அடுத்தது கீழே பார்த்தோம்னா ஸோ லேஸில் வந்துட்டு சில்வர் லேஸ் பேர் இருக்குது. ஸோ சில்வர் லேஸில் வந்து இவங்க ஒரு அடல்ட் பேர். இவங்களுமே ஒரு யூனிக்கான பேர். பார்க்குறதுக்கு கொஞ்சம் காம்பேக்டாக அழகாக இருக்கும்.
ஸோ வீட்டிலலாம் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்றவங்க இது வளர்க்கலாம். பார்த்தீங்கன்னா சில்வர் லேஸ் பார்த்துருந்தோம். ஸோ அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு சில்கி வச்சுருக்கோம், அமெரிக்கன் சில்கி வச்சுருக்கோம். ஸோ இந்த பேர்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச பேர்டு. பார்க்குறதுக்கு அப்படியே ஒரு மாதிரி பஞ்சு மாதிரி இருக்கும். ஸோ அதனால தான் சில்கி சொல்லுவாங்க, அமெரிக்கன் சில்கின்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு காட்டன் பாருங்கள். ஆக்சுவலாக இந்த பேர்டு பார்த்தீங்கன்னா தமிழில் வந்து பஞ்சு கோழின்னு தான் நிறைய பேர் சொல்லுவாங்க இப்போ வரைக்குமே. ஸோ பார்க்குறக்கே உங்களுக்கு வந்து பஞ்சு மாதிரி தான் இருக்கும் இந்த பேர்டு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு கிரே கலர் இருக்குது, 2 பியூர் ஒயிட் இருக்குது, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக்ல ஒரு மேல் இருக்குது. ஸோ எல்லாமே குவாலிட்டி வைஸ் சூப்பரான குவாலிட்டி தான் வச்சுக்கிறோம். ஸோ அப்கமிங் இதோட ப்ரீடிங் அப்டேட்லாம் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம கண்டிப்பாக கொடுத்துட்ருக்கோம். ஸோ நம்ம ரெகுலராக வீடியோ போடுறது இல்லைன்றனால நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ப்ரோ உங்கள் வீடியோஸ் வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறோம் ப்ரோ, நம்ம வீடியோஸே வரதில்லை, என்னாச்சு ப்ரோ ப்ராப்ளம்னு. ஸோ ப்ராப்ளம்லாம் ஒன்றும் இல்லை, கொஞ்சம் பர்சனலாக ஒர்க் நிறையா இருந்தால நம்ம ஷூட் பண்ண முடியலை ப்ராப்பராக. ஸோ இனிமேல் நம்மளோட வீடியோஸ் வந்து ரெகுலராக உங்களுக்கு அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். ஸோ ஸ்டே டியூன், நம்மளோட வீடியோஸ்லாம் வந்துட்டு ரொம்ப இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ்லாம் வரப்போகுது. ஸோ வந்துட்டு கண்டிப்பாக இது எல்லாமே உங்களோட சப்போர்ட்னால தான். ஸோ அடுத்தது நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு ஒரு லாங் டெயில் வெரைட்டி. இவங்க பார்த்தீங்கன்னா ஃபோனிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஃபோனிக்ஸில் ஒயிட் கலர் இது. ஆக்சுவலாக நிறைய பேர் ஃபோனிக்ஸ்க்கும் வந்து ஒயிட் லெகானுக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியாது. ஸோ இதோட டெய்ல் பார்த்தீங்கன்னா ஃபோனிக்ஸ்க்கு வந்து ரொம்ப லென்த்தாக இருக்கும், நல்லா லாங்காக வளரும். ஸோ மேக்ஸிமம் இதோட டெய்ல் லென்த் பார்த்தீங்கன்னா 8 feet வரைக்கும் லென்த் இருந்ததெல்லாம் இருக்குது. பட் வந்து இதை வந்து ரொம்ப பெரிய கேஜில் வச்சா தான் அந்த அளவுக்கு வரும். ரெண்டாவது அவங்க வந்து அந்த பேர் பண்ணும் போது அவங்க பேரிங் ஆகிறனால அந்த டெய்லாம் உடையும். ஸோ அதனால உங்களுக்கு இதில் அந்த அளவுக்கு பெரிய டெய்ல் காட்ட முடியல. பட் ஃப்யூச்சரில் நம்ம இது நல்ல டெய்ல் க்ரோ ஆனால் நமக்கு அந்த வீடியோவை நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இவங்க பார்த்தீங்கன்னா இவங்க வந்து அமெரிக்கன் பேண்டம். ஸோ வந்து பேண்டம் வெரைட்டியில் வந்து அமெரிக்கன் பேண்டம் பியூர் ஒயிட்டு. ஆல்ரெடி நம்ம பார்த்தது பார்த்தீங்கன்னா பியூர் பிளாக் பார்த்தோம் பேரு, இது வந்து பியூர் ஒயிட் பேரு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் நம்ம வளர்க்கும் போது ரொம்ப யூனிக்காக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ யூஸ்வலான ஒரு கோழி வெரைட்டியோட இது கொஞ்சம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் அழகாகவும் இருக்கும், ரொம்ப காம்பேக்டாகவும் இருக்கும். ரொம்ப வந்து இதுக்கு வந்து பெரிய ஸ்பேஸ்லாம் தேவை கிடையாது, ரொம்ப சின்ன இடம் இருந்தாலே போதும். அதனால் நம்ம இது ஈஸியாக வளர்த்துக்கலாம். ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா நமக்கு பின்னாடி இருக்கிறது தான் இப்போ நான் உங்களுக்கு காட்டின செட்டப்பு. ஸோ பின்னாடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்துட்டு நான் 3x2x2 கேஜில் வந்து உங்களை வந்து வரிசையாக லைனாக பண்ணியிருக்கேன். ஸோ இதுதான் நம்மளோட செட்டப்பு. கொஞ்சம் மழை வேற வரதுனால மேலே வந்து கொஞ்சம் தார்பாயெல்லாம் போட்டு கவர் பண்ணியிருக்கிறேன். ஸோ வீடியோவுக்காக இதெல்லாம் ஓப்பன் பண்ணி விட்டேன். ஸோ இதுதான் இந்த சைடு நம்ம செட் பண்ண கோழிக்குரிய செட்டப்பு. ஸோ பாருங்க. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கோம், நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு. இவங்க வந்து நம்மளோட கெனடியன் பிக்னி கோட்டு. இவங்க ஃபீமேலு, அது பார்த்தீங்கன்னா மேலு. இவங்க இப்போ வந்து கேரிங்காக இருக்கிறாங்க. மேபி இன்னொரு 1 or 2 weeks குட்டி வந்து போட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வாங்க நம்ம அடுத்த சைடு போகலாம். ஸோ அடுத்த சைடு பார்த்தீங்கன்னா இங்கே நம்மளோட மக்கவுஸ் இருக்கிறாங்க. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தஞ்சாவூர் ராஜாலி பார்க்குக்கு வந்துட்டு இன்னைக்கு போகிறாங்க. ஸோ பாய். ஸோ நம்ம இவங்க ரெண்டு பேரும் நம்ம தஞ்சாவூர் ராஜாலி பார்க்குக்கு தான் இன்னைக்கு வந்துட்டு. ஸோ அவங்க பார்க்கோட பிள்ளைகளாக போகிறாங்க நேர்லேருந்து. ஓகே. ஸோ அந்த சைடு அப்படியே நம்ம போனோம் அப்படின்னா அந்த சைடு ஃபுல்லாகவே வந்துட்டு இந்த பேண்டம்ஸ் எல்லாம் வந்து கொச்சின் பேண்டம்ஸ் எல்லாத்தையும் வந்து கீழே விட்டாச்சு. ஸோ ஜாலியாக விளையாடிட்டு இருக்கிறாங்க, ஃபுல்லாக எல்லாம் ஜாலியாக விளையாடிட்டு இருக்காங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு செட்டப் போட்டிருக்கிறோம் நம்ம. இந்த சைடு ஃபுல்லாகவே வந்து ஃபேன்சி சிக்கன்ஸ் அண்ட் பீஜன்ஸ் மட்டும்தான் இந்த சைடு போட்டிருக்கிறோம். ஸோ இவங்களுக்காகவே தான் பார்த்து இந்த என்விரான்மெண்டல் நம்ம செட் பண்ண ரொம்ப நேச்சுரலாக இருக்கணும் நம்ம பேர்ட்ஸுக்கு அப்படின்றக்காக. ஸோ பேர்ட்ஸுக்காக இருக்கட்டும், அனிமல்ஸாக இருக்கட்டும், நம்ம போட்டு ஒரு கமர்ஷியலான ஒரு இடத்துல வைக்கிறதுக்கும் இந்த மாதிரி ஒரு நேச்சுரலாக நீங்கள் வைக்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் செட் பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி ஒரு நேச்சுரலான ஒரு செட்டப் செட் பண்ணுங்கள். ஸோ அவங்களுக்கு நேச்சுரலாகவே வந்து அவங்களுக்கு அந்த இடத்துல வந்து ஒரு பெரிய ஃபீலிங் இருக்காது, ஒரு நம்ம இதான மாதிரி. ஏன்னா வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி நேச்சுரலான ட்ரீஸ் இதெல்லாம் இருக்கும்போது ஸோ அவங்க கொஞ்சம் வந்து ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ இங்கே செட்டப் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே இதில் வந்து ஓப்பன் பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போ இதில் உள்ளே இருக்கவங்க பார்த்தீங்கன்னா கோல்டன் செப்பரேட்டில் வந்துட்டு மேலே ஒரு பேராக இருக்குது, ஒரு மேல் அண்ட் ஃபீமேல் டுகெதர் இருக்கிறோம்.
இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் செப்பரேட் பேண்டம். அதேமாரி கீழே உள்ள கேஜ்லேயே வந்து கோல்டன் செப்பரேட் பேண்டமில் ஒரு மேல் இருக்குது. ஸோ இங்கே ஒளிஞ்சிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளோட கொலம்பியன் பிரம்மா. இது வந்து பார்த்தீங்கன்னா கொலம்பியன் ஜெயன் பிரம்மா. ரொம்ப ஃப்ரெண்ட்லியான ஒரு வெரைட்டி, அதே மாதிரி ரொம்ப ஹியூஜான ஒரு வெரைட்டியும் கூட. பின்னாடி இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா பேண்டம் வெரைட்டிஸ். ஸோ அந்த பேண்டமோட உங்களுக்கு சைஸு அதோட ஷேப் பார்த்தாலே தெரியும், எல்லாமே வந்து டாப் குவாலிட்டி. ஸோ பார்த்து பார்த்து நம்ம எடுத்து செட் பண்ணது. ஸோ எல்லாமே ஜாலியாக விளையாடிட்டு இருக்கிறாங்க பாருங்க. இப்போ இந்த செட்டப் நம்ம ஃபுல்லாக பார்த்து முடிச்சாச்சு. ஸோ இந்த செட்டப்பில் உள்ளவங்க தான் பார்த்தீங்கன்னா கீழே எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாலியாக விளையாடிட்டு இருக்கிறானுங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பேண்டம் வெரைட்டிஸ் தான். ஸோ பேண்டம் கொலம்பியன் பிரம்மாவோட ஃபீமேல் இங்கே இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம இந்த செட்டப் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஃபோனிக்ஸ் வெரைட்டி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் ஃபோனிக்ஸ் இருக்குது. அதுதான் ஃபோனிக்ஸ் வெரைட்டி மீன்ஸ் நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொன்ன மாதிரி உங்களுக்கு இந்த ஃபோனிக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லென்த்தாக இருக்கும், டெயில் ரொம்ப லென்த்தாக வரும். ஸோ அந்த வெரைட்டிஸ் தான் இங்கே வச்சுருக்கிறோம். இப்போ பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் ஃபோனிக்ஸ். ஸோ ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். இதோட காது கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஒரு ப்ளூ கலர் மாதிரி இருக்கும். அந்த பிளாக் கலருக்கு அந்த பேட்ச் ஒயிட் வித் ப்ளூவில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். இதோட டெயில் உங்களுக்கு இப்போ பார்த்தாலே தெரியும், கொஞ்சம் லென்த்தாக இருக்கும். இது வந்து நல்ல ஓப்பன் ஸ்பேஸில் விட்டு வளர்த்தோம் அப்படின்னா நல்லா லென்த்தாக வரும். பட் இது வந்துட்டு நம்ம ஓப்பன் ஸ்பேஸில் விட முடியாது, ஏன்னா பறந்து போயிடும் இது. ஸோ அதனாலே நம்ம அந்த கேஜ் பண்ணி தான் நம்ம வந்து வளர்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஒயிட் ஃபோனிக்ஸ். ஸோ ஃபோனிக்ஸ்லேயே வந்துட்டு ஒயிட்டு, இது பிளாக்கு, இது வந்துட்டு ஒயிட்டு. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ரொம்பவே ஃப்ரெண்ட்லியாக இருக்கக்கூடிய வெரைட்டி தான். ஸோ யார் வேணாலும் வீட்டில் வந்து தாராளமாக இதை வாங்கி வளர்க்கலாம். பெரிய மெயின்டெனன்ஸும் கிடையாது ஒரு சிக்கன் வெரைட்டின்றதுனால. இவங்க வந்து அந்த ஃபோனிக்ஸ் வெரைட்டிஸ்லாம் வந்து ஒயிட்டு. ஸோ எல்லாமே ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்கும். சரி, இவங்களுக்குமே உங்களுக்கு பார்த்தா தெரியும், அந்த டெயில் வந்து பின்னாடி கொஞ்சம் லென்த் வரும். பட் இதோட ஆக்சுவல் ஃபோட்டோ உங்களுக்கு அனுப்புகிறேன், இது எவ்வளோ லென்த்தாக இருக்குன்னு சொல்லி. ஸோ உங்களுக்கு அந்த வீடியோ ஃபோட்டோ பார்த்தா தான் உங்களுக்கு புரியும் இதோட டெயில் லென்த் எவ்வளோ பெருசாக வரும், இது எதுக்கு ஃபேமஸ்ங்கிறது. ஸோ இது பார்த்துட்டு அப்படியே நம்ம நெக்ஸ்ட் சைடு கீழே போனோன்னா இங்கே வந்து அதே சேம் சில்வர் லேஸ் வெரைட்டிஸ் இருக்குது இங்கே கொஞ்சம். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பூட்டட் வெரைட்டி, ஹென்லேயே வந்து பூட்டட் வெரைட்டி. இவங்களும் கொஞ்சம் நல்லா ஃப்ரெண்ட்லியான வெரைட்டி. இவங்க வந்து லேஸ்லேயே வந்துட்டு இது ஒரு டெயில் வந்து ஒரு கலரில் இருக்கும் சில்வர் லேஸ்லேயே. ஸோ இவங்களும் ஒரு வெரைட்டி. இது நான் கையில் வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா கொலம்பியன் ஜெயின் பிரம்மான்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப பெருசாக வரும். ஸோ ஹென் வெரைட்டிஸில் வந்து இது வந்து கொஞ்சம் நல்ல பெரிய சைஸ் வரக்கூடியது, நல்லா கொஞ்சம் ஃப்ளஃபியாக இருக்கும், பார்க்குறதுக்கே கொஞ்சம் நல்லா ஜெயிண்டாக இருக்கும். ஸோ இதோட பேரே பார்த்தீங்கன்னா கொலம்பியன் ஜெயின் பிரம்மா சொல்லுவாங்க. ஸோ இதோட மேல் வந்து நம்ம பின்னாடி நின்றுட்டு இருக்குது. ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேம் கலரில் நம்ம கொலம்பியன் ஜெயின் பிரம்மா பேர் வச்சுக்கிறோம். ஸோ இதுதான் இந்த கொலம்பியன் ஜெயின் பிரம்மா, பார்க்குறதுக்கே ரொம்ப நல்ல சைஸாக இருக்கும். ஸோ இவங்க ரொம்ப ஃப்ரெண்ட்லியும் கூட. வீடியோவுக்கு செல்ஃபி எடுக்க வந்துட்டாங்க. ஓகே, அடுத்த வெரைட்டி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஃப்ரில்லி வெரைட்டி. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட அந்த ஃபெதர்ஸ்லாம் பயங்கரமாக நல்லா அழகாக ஃப்ரில்லாக இருக்கும். ஸோ பார்க்குறக்கே அந்த கந்தசாமியில் வடிவேல் போட்ட கெட்டப் மாதிரியே இருக்கும். பார்க்க ரொம்ப க்யூட்டாக இருக்கும், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக அழகாக இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃப்ரில்லி.
இதோட பேர் பார்த்தீங்கன்னா இதோட பேர் வந்து இங்கே பின்னாடி விளையாடிக்கிட்டு இருக்குது. இங்கே நிற்கிறாரு அவங்களோட பேரு. கைஸ், ஸோ பார்த்தீங்கன்னா இதுதான் நம்மளோட புது அப்டேட்டு. ஸோ இந்த அப்டேட் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஹென்ஸ் வந்து ஃபேன்சி ஹென்ஸ் நிறையா இறக்கியிருக்கிறோம். ஸோ இது எல்லாமே நம்மளோட ஓன் ப்ரீடிங் செட்டப்ஸ்க்கு. ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி ஃபேன்சி ஹென்ஸோட சிக்ஸ் வேணும், இல்லை உங்களுக்கு ப்ரீடிங் ஸ்டாக்ஸ் வேணும் அப்படின்னாலும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தெரியுற என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து டெக்ஸ்ட் பண்ணுங்கள். ரொம்ப எமர்ஜென்சியாக இருந்தால் மட்டும் எனக்கு கால் பண்ணுங்கள். இல்லை ஒரு என்கொயரி அப்படின்னா எனக்கு ஜஸ்ட் ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். நான் ஃப்ரீயாக இருக்கும்போது உங்களுக்கு பார்த்துட்டு கண்டிப்பாக என்ன ரிப்ளைனாலும் அவங்களுக்கு பண்ணுறேன். ஏன்னா மோஸ்ட் ஆஃப் த டைம்ஸ் என்னால் கால்ஸ் அட்டன் பண்ண முடியாது. ஏன்னா நமக்கு இதை தவிர நமக்கு வெளியே வந்து நமக்கு ஒர்க் போயிட்டு இருக்கு. ஸோ பேசிக்கலி நான் பார்த்தீங்கன்னா சிவில் இன்ஜினியர்ன்றத நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கோம். ஸோ மேக்ஸிமம் நம்ம சைட்டில் வந்து ஒர்க் இருக்கனால என்னால் அட்டன் பண்ணி பேச முடியாது. ஸோ அதனால் உங்களுக்கு என்கொயரிஸ் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு வந்து ஒரு வாட்ஸ்அப்பில் வந்து ஒரு டெக்ஸ்ட் பண்ணிடுங்க. நான் உங்களுக்கு எப்போ நான் ஃப்ரீ ஆகணும் அப்போ எல்லா அப்டேட்ஸும் நான் உங்களுக்கு அதிலவே கொடுத்துருவேன். இல்லை ரொம்ப எமர்ஜென்சி அப்படின்னா மட்டும் எனக்கு ஒரு கால் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு அட்டன் பண்ணி நான் எல்லாமே உங்களோட டவுட்ஸ் கிளாரிஃபை பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்ப்போம். அன்டில் தட் பை பை. ஸோ நம்மளோட danmathew's exotic vlogs வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு அதேமாதிரி ஒரு ஷேர் அனுப்பிச்சுடுங்க. மூச்சு இறக்கிது. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்ப்போம். பை பாய்.